மாதாஜி இருந்தது மாதாஜி டெம்பிள் லிங்க்ல இருந்ததா? இருந்தது மாதாஜி. ஓகே சார். டெம்பிள் இருந்தது ஆனா விசேஷமா எதுவும் இல்ல சொன்னோம். விசேஷமா இல்ல மாதாஜி. போனோம் நாங்க டெம்பிள் இருக்கு. இன்னைக்குதான் மாதாஜி அபிஷேகம் எல்லாம் இன்னைக்கு தானே இருக்கு 6 மணிக்கு. 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 5:30 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கிருஷ்ணா புக் ஸ்டோரி ஏதாவது நம்ம யாராவது பண்ணுமா மேம்? இல்ல அந்த இது எதுவுமே வரல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மேம். மாதாஜி அந்த கிருஷ்ணா புக் பிரசன்டேஷன் எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடிக்கணும் மாதாஜி? என்ன மாதாஜி? ஏதாவது ஃபாஸ்டிங் எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடிக்கணும்னு கேக்குறேன் மாதாஜி. ஆக்சுவலி இன்னைக்கு ஃபாஸ்டிங் அதிகம் ராதிகா மாதாஜி கண்டென்ட் நைட் மிட்நைட் 12க்கு மேல மிட்நைட் 12க்கு அப்புறமா ஃபாஸ்டிங் பிரேக் பண்ண மாட்டாங்க. 12க்கு அப்புறம் டெம்பிளுக்கு போறவங்க எல்லாம் அங்கேயே டெம்பிள்ல இருந்துட்டு அங்கேயே வந்து 12 o'clock மேல வந்து பிரசாதம் கூட கொடுப்பாங்க. அதை ஸ்வீகரிச்சுட்டு வருவாங்க. சோ இதுதான் ஆஃப்டர் 12 ஐ திங்க் யூ கேன் பிரேக் இஃப் ஐ எம் ரைட் ராதிகா மாதாஜி. கரெக்ட் மேம், பெர்ஃபெக்ட். எனக்கு என்னன்னா நம்ம ஏதாவது பிரசன்டேஷன் பண்ணணுமான்னு கேட்டேன். ஒண்ணுமே இல்லம்மா, அது எதுவுமே சொல்லவே இல்லம்மா. லெட் மீ செக் நான் செக் பண்ணிட்டு போடுறேன். எனக்கு தெரிஞ்ச எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரசன்டேஷன்ஸ் லாஸ்ட் இயர் கூட பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா டைரக்டா நிறைய அது நம்ம ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் டைரக்டா லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஹோல் டே நீங்க எல்லாருமே இது பண்ணி கலந்து. லாஸ்ட் இல்ல மாதாஜி லாஸ்ட் இயர் 8 மணிக்கு இருந்தது மாதாஜி ஸ்பெஷல் கிளாஸ். 8 மணி கிளாஸ் 8 மணி கிளாஸ் இருந்தது மாதாஜி லாஸ்ட் இயர் இருந்தது மேம். பட் நமக்கு பிரசன்டேஷன் இன்னும் வரல. அதான் ஓகே. நான் அப்பனா 8 மணிக்கு நீங்க எல்லாரும் தயாராயிருங்க. ஐ திங்க் அதிகமா யூ வில் பி ஏபிள் டு டேக். ஐ வில் பி அவைலபிள் மேம். ஓகே சார். நான் ஒருவேளை டெம்பிளுக்கு போயிட்டேன்னா கஷ்டமாயிடும், அதனாலதான். ஐ டோன்ட் நோ. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாம இன்னைக்கு 19வது அத்தியாயத்தை பார்க்கலாம். வெறுமனே ஸ்லோகா அண்ட் ஹரே கிருஷ்ணா மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன் அவ்வளவுதான். நோ நீட் டு ரிசைட் இந்த இண்டிவிஜுவல் ஸ்லோகா இதெல்லாம் கூட கிடையாது. ஸ்லோகம் ரிசைட்டேஷன், ஸ்லோகம் ரிசைட்டேஷன். ஓகே. ஆனா என்னன்னா இப்ப எல்லாருமே திருப்பி சொல்லுங்க. ஸ்லோகம் எல்லாருமே சொல்லணும். ஓகே. ரிசைட்டேஷன் இப்ப எப்படி நீங்க மாதாஜியோட படிச்சீங்க இல்லையா, அந்த மாதிரியே நீங்க வந்து வாசிக்க ஆரம்பிக்கணும். ஓகேவா? ஓம் நமோ பகவதே. மொழிபெயர்ப்பு மட்டும் யாராவது ஒருத்தரா வாசிக்கணும். நான் நீ என்று வாசிச்சவங்களே வாசிச்சுட்டு கூடாது, எல்லாருமே வாசிக்கலாம். 39 ஸ்லோகாஸ் இல்லையா, இதுல வந்து எத்தனை 38 or 39 ஸ்லோகாஸ் இருக்கு. 39 people are there. அதனால எல்லாருமே நீங்க வாசிக்கணும். everyone should get the opportunity. என்னது சாப்டர் மாதாஜி? இந்த சாப்டர் தான் 19th சாப்டர் தான். ஏன்னா இது ரொம்ப அதாவது இதை கேட்பதால் பலஸ்ருதி கூட இருக்கு. லாஸ்ட் 38 and 39 ஸ்லோகம் வந்து பலஸ்ருதி. ஸோ அதனாலதான் இந்த சாப்டர் வந்து ஃபுல்லா இன்னைக்கு வாசிக்கலாம். இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் நான் நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே. ஏதாவது பாயிண்ட்ஸ் விட்டு போயிருந்தா. ஓகே. மைத்ரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदाह्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानि श्रुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. வீட்ல பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறவங்க மியூட்ல இருந்து வாசிங்க. ஸோ உங்களுடைய ஹம்பிள் ரிக்வெஸ்ட், யாரதோ ரொம்பவுமே சவுண்டா இருக்கு. ஸோ ஐ திங்க் நான் இப்போ யாரையும் மியூட் பண்ணனே, அவங்க தயவு செஞ்சு மியூட்லயே இருங்க. மியூட்ல இருந்து வாசிங்க. ஸோ வீட்ல நாய்ஸ் இல்ல, பேக்ரவுண்ட் நாய்ஸ் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அன்மியூட் பண்ணி ரிசைட் பண்ணுங்க. ஓகே. இப்ப நிறைய வீட்டுல வந்து பாத்திரங்கள் உருளும் இல்லையா, பல்லு தேய்ப்போம், குளிப்போம், இதை எடுத்து வைப்போம், அதை வைப்போம், எல்லாமே நடந்துட்டு இருக்கோம். அதனால வந்து அது வந்து அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவங்க வந்து நாட் அன் இஷ்யூ, நீங்க மியூட்ல இருந்து வாசிங்க. நோ இஷ்யூஸ் அட் ஆல். ஓகேங்களா? மைத்ரேய உவாச்ச. அன்மியூட்ல, அதாவது சைலண்டா இருக்கிறவங்க வந்து திருப்பி சொல்லணும். மைத்ரேய உவாச்ச.
அவதாரிய விரிஞ்ய நிர்பலீகாமிருதம் வசஹ பிரஹஸ்ய பிரேம கர்ப்பேன ததபாங்கேன சோக்ருஹதி. பிரேமா மாதாஜி மொழிபெயர்ப்பு வாசிங்க. நானே பேர் கூப்பிடுறேன், அப்ப நீங்க அவங்க மட்டும் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. மைத்ரேய உவாச்ச அவதாரிய விரிஞ்சஸ்ய நிர்வ்யலீகாமிருதம் வசக பிரஹஸ்ய பிரேம கர்ப்பேன ததபாங்கேன சோக்ரஹீத். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ மைத்ரேயர் கூறினார், படைப்பு கடவுளாகிய பிரம்மாவின் பாவ காரணத்திலிருந்து விடுபட்ட அமிர்தம் போன்ற இனிமையான வார்த்தைகளை கேட்ட பிறகு பகவான் மனமாறு சிரித்து அன்பு நிறைந்த பார்வையுடன் அவரின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மாவுடைய வார்த்தைகளை பகவான் ஏத்துண்டார் அப்படிங்கறதுதான் இந்த பதத்தினுடைய விளக்கம். இன்னும் டீட்டெயிலா நம்ம அப்புறமா படிப்போம். இன்னைக்கு நாம இது மட்டுமே வாசிக்கிறோம். நெக்ஸ்ட் ஸ்லோகம். சோ நெக்ஸ்ட் யாரெல்லாம் அன்மியூட்ல இருக்கீங்களோ அவங்க திருப்பி சொல்லணும். தத சம்பந்தம் முகஸ்தரந்த மகுதோ பயம் ஜகானோத்பத்ய கதயா அனாவுஷார் துராம் மஜக்ஷஜ. எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத சம்பந்தம் முகதஸ்தரந்த மகுதோபயம் ஜகானோத்பத்ய கதயா ஹனா வசூரமக்ஷக. மொழிபெயர்ப்பு. பிரம்மாவின் மூக்குத்துளையிலிருந்து பிறந்த பகவான் அவரின் முன்னால் பயமின்றி வீராப்பு நடந்த அசுரனாகிய இரண்யாட்சகனின் முகவாய்க்கட்டையை நோக்கி தன் கதாயத்தால் குறிவைத்தார். ஹரே கிருஷ்ணா. செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி இல்லையா? அதாவது இரண்யாட்சனை தாக்குவதற்காக பகவான் குறி வைக்கிறார். ஆக்சுவலி நெக்ஸ்ட். சாஹதாதேன கதயா விஹதா பகவத்கராத் விகூர்நிதாபதத் ரேஜே தத் அத்புதம் இவாபவத். எஸ். பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட்ல தான் இருக்கீங்க, வாசிங்க மாதாஜி. வத்கராத் விகூர்நிதா பகத் ரேஜே தத் அத்புதம் இவாபவத். மொழிபெயர்ப்பு. அசுரனின் கதையால் தாக்கப்பட்டு எப்படியோ பகவானின் கையிலிருந்து கதை நழுவி கீழே விழுந்தது. சுழன்று கொண்டே அதை கீழே விழும்போது மிகவும் ஒளிவிட்டு திகழ்ந்தது. கதாயுதம் ஒளிவிட்டு பிரகாசித்த காட்சி மிகவும் அற்புதமாக இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாததா லப்த தீர்த்தோபி நபவாதே நிராயுதம் மானயன் சமிருதே தர்மம் விஸ்வக்ஷேனம் பிரகோபயன். மல்லிகா மாதாஜி வாசிங்க. நவபாதே நிராயுதம் மானயன் சம்ருதே தர்மம் விஸ்வக்சேனம் பிரகோபயன். மொழிபெயர்ப்பு. ஆயுதமின்றி இருந்த தன் எதிரியை எந்த தடங்களும் இல்லாமல் அடிக்க அசுரனுக்கு மிகச்சிறந்த வாய்ப்பு இருந்த போதிலும் அவன் போரின் விதியை மதித்தான். அதன் மூலம் பகவானின் கோபத்தை கிளறினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ அவனும் யுத்த நியமங்களை அசுரனாக இருந்தாலும் நிராயுதபாணியா இருக்கக்கூடிய பகவானை தாக்காமல் அவன் அதை கடைபிடித்தான். அதன் மூலம் பகவானின் கோபத்தை இன்னும் அதிகமாக உண்டு பண்ணியதாக இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளுரையில நமக்கு தெரிகின்றது.
गदायाम् अवविद्यायाम् अहाहाकारे विनिर्गदे मानयामास तद्धर्मम् सुनाभं सा स्मरत् विभुः। मणिमेखले गदायामविद्यायाम् आहाकारे विनिर्गदे मानयामास तद्धर्मम् सुनाभं सा स्मरत्। हरे कृष्ण। अभिविद्यायां काहाखरे विनिर्गते मानयामास तद्धर्मம் சுனாபம் சாஸ்மரத் விபுः. மொழிபெயர்ப்பு. பகவானின் கதை கீழே பூமியில் விழுந்த பொழுது அதை பார்த்து கொண்டிருந்த தேவர்கள் முனிவர்கள் ஆகியோரிடமிருந்து அபாய அறிவிப்பொலி எழுந்தது. அசுரனின் அன்புடனான நேர்மையை முழுமுதற் கடவுள் ஒப்புக்கொண்டார். அதனால் அவருடைய சுதர்சன சக்கரத்தை வணங்கி வரவழைத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ தேவர்கள் கொஞ்சம் அச்சமுற்றாலுமே ஆனாலும் பகவான் என்ன செய்தார், அவருடைய சுதர்சன சக்கரத்தை வந்து அதாவது சக்கரத்தை வணங்கி வரவழைத்தார். சோ இப்போ கையில இருந்த கதாயுதம் விழுந்தாச்சு. சோ இனிமே சுதர்சன சக்கரத்தை வைத்து பகவான் வந்து போர் புரிய போகின்றார். எஸ், ஒருத்தரா இப்ப இது வரைக்கும் யாரும் வாசிக்கலையே அவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டே வாங்க, நான் அப்படியே அவங்களுக்கு கொடுக்குறேன் நான். ஓகே, நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி பண்ணுவாங்க. தம் வியக்ர சக்ரம் திதி புத்ராதமேனஹ ஸ்வபாஷர முக்யேன விஜக்ஷமானாம் சித்ராவாசோச்சத்விதாம்கே சரணாம் தத்ர ஸ்மாசன் ஸ்வஸ்தி தேமும் ஜஹிதிஹி. எஸ், பத்மா மாதாஜி. சக்ரம் திதி புத்ராதமேன விஷமானம் சரணாம் ஸ்வஸ்தி தேமும் ஜஹிதே. ஹரே கிருஷ்ண. எஸ், பத்மா மாதாஜி வாசிங்க மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தம் யக்ர சக்கரம் திவி புத்ராதமேன ஸ்வபாஷத முக்யேன விஷஜ்ஜாமானம் சித்ராவாசோ தத்விதாம் கே சரணாம் தத்ர ஸ்மாசன் ஸ்வஸ்தி தேமும் ஜகதி. மொழிபெயர்ப்பு. பகவானின் கைகளில் அந்த சக்கரம் சுழல ஆரம்பித்த பொழுது பகவானுக்கு எல்லா திசைகளிலும் மனநிறைவு தரும்படியான அவரின் வைகுண்ட தொண்டர்களின் தலைவன் ஹிரண்யாட்சனாக பிறந்தவன் திதியின் இழிந்த மகனுடன் அவர் நெருங்கி போரிடும் போது எல்லா திசைகளிலிருந்தும் வினோதமான உணர்ச்சிகள் வானூர்திலிருந்து பார்த்தவர்களிடமிருந்து வெளிப்படுத்தப்பட்டன. அவர்களுக்கு பகவானின் மெய்மையை பற்றி எந்த சிந்தனையும் இருக்கவில்லை. உங்களுக்கு வெற்றி உண்டாகட்டும், அவனை விரைவாக ஒழித்து விடும்படி வேண்டுகிறோம், அவனுடன் மேலும் விளையாட வேண்டாம் என்று கூறினார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ பகவான் கைகளில் அந்த சக்கரம் சுழல ஆரம்பித்த பொழுது எல்லா திசைகளிலுமே வந்து மன நிறைவு தரும்படியான ஒரு சூழல் வந்து உருவாகின்றது. சோ அவர் யாரோடு இந்த இடத்துல வந்து யுத்தம் புரிகிறார்? வைகுண்ட தொண்டர்களினுடைய, அதாவது அந்த வாயில் காப்பாளராக இரண்யாட்சனாக பிறந்தவன் திதியினுடைய மகனாக வந்து இங்க எல்லா திசைகளிலுமே வினோதமான உணர்ச்சிகள், அதாவது ஒரு ஃபீலிங்ஸ் வந்து ஏற்படுகின்றது. வானத்துல வந்து தேவர்கள் வந்து வான ஊர்திகளில் இருந்து கொண்டு அவர்கள் வந்து இந்த காட்சிகளை கண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பகவானின் மெய்மை பற்றி, அவருடைய மெய்மை அப்படின்னா அவருடைய உண்மையான நிலையை பற்றி அவர்களுக்கு தெரியாது. சோ மேலும் அவருக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று மற்றும் அவர்களுடைய பிரார்த்தனைகள் இருந்தது. அவனை விரைவாக ஒழித்து விட வேண்டும், பகவானை லீலைகள் புரிய வேண்டாம் என்று அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். இதுதான் நாம இந்த இடத்துல பாக்குறது. நெக்ஸ்ட் லலிதா கண்ணன் மாதாஜி. இப்ப நான் சொன்ன பிறகு எல்லாரும் சொல்லிட்ட பிறகு லலிதா கண்ணன் மாதாஜி வாசிக்கணும். சதம் நிசாம் யாத்தரதாங்கம் அக்ரதோ வியஸ்வசிதம் வஸ்திதம் பத்ம பலாசலோச்சனம் விலோக்ய சாம்ரஷ்ய பரிலுப்த்ரேந்திரியோ ருஷாஸ்வ தந்தத் சதம் ஆதக்ஷவசன்.
சதம் व्यवस्थितं सर्वं फलासलोचनं लोक्य सामर्षबद्लुदेव्यो सदं आदर्शसनं। हरे कृष्ण। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। ஒரு நிமிஷம் கீழே கீழே வரமாட்டேங்கிறது. வந்துடுச்சு. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சதம் நிஷாம்யாத்தரதாங்கமக்ரதோ வியவஸ்திதம் பத்மபலாசலோச்சனம் விலோக்ய சாமர்ஷ்ய பரிப்ளுதேந்திரியோ ருஷா ஸ்வதந்தச்சதமாசசன். மொழிபெயர்ப்பு. தாமரை இதழ்கள் போன்ற கண்களையும் சுதர்சன சக்கரத்தை ஆயுதமாகவும் கொண்டு பரமபுருஷ பகவான் தனக்கு முன்னால் நிலையாக நின்று கொண்டிருப்பதை கண்டபொழுது அசுரனுடைய புலன்கள் கடுஞ்சினத்தால் பொங்கின. அவன் மிகுந்த சீற்றத்துடன் தன் உதட்டை கடித்து கொண்டு பாம்பு போல் சீரத் தொடங்கினான். ஹரே கிருஷ்ணா. சோ தாமரை இதழ்கள் போன்ற கண்களையும் சுதர்சன சக்கரத்தை ஆயுதமாக கொண்ட பரமபுருஷ பகவான் தனக்கு முன்னால் நிலையாக நின்று கொண்டிருப்பதை கண்ட பொழுது இல்லையா அசுரனுடைய புலன்கள் கடுஞ்சினத்தால் பொங்கின. சோ தன்னை விட வல்லமையாக ஒருத்தர், அசுரர்களுடைய இயல்பே அதுதானே, அவன் மிகுந்த சீற்றத்துடன் தன் உதட்டை கழித்து கொண்டு பாம்பு போல அஜ்ஞானத்தில் அவன் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹூ இஸ் ரிசைட்டிங் ப்ளீஸ் ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. பாம்பு போல சீர தொடங்கினான். ஒரு முடிச்சிட்டு அடுத்து நம்ம வாசிக்கும் பொழுது வாசிக்கணும் மாதாஜி. ஐ திங்க் ஐ டோன்ட் நோ யார் அது வாசிக்கிறதுன்னு, கொஞ்சம் வெயிட் பண்ண. ஹரே கிருஷ்ணா. கராலதம் ட்ரம் சஷரப்யாம் சஞ்சசாக்ஷனோ ஹஹம் நிவஹ அபிப்ளுத்யா ஸ்வகதாய ஹதோ சீத்யாஹன தரிம். எஸ். ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण सहस्रिप्यं संजशानोदहन्निव अभिप्लुत्य स्वगादाय ஹதோசித்ய ஹனத்கரீம். மொழிபெயர்ப்பு. அச்சந்திரதக்க கொம்புகளை உடைய அச்சம் தரத்தக்க கொம்புகளை உடைய அசுரன் பரமபுருஷ பகவானை கண்களால் எரித்து விடுவது போல உற்று பார்த்தான். வானில் பாய்ந்து தன் கதையை பகவானுக்கு குறிவைத்து அதே சமயத்தில் நீ அழிந்தாய் என்று கூக்குரலிட்டான். ஹரே கிருஷ்ணா. அவன் அவனுடைய ரூபம் பாத்தீங்கன்னாக்கா கோரமான இந்த கொம்புகள் இல்லையா, அசுரர்களுக்கு இருக்கக்கூடிய கொம்புகள் தலையில இருக்கும் இல்லையா. சோ அந்த கொம்புகள் இருந்து பகவானுடைய நிலையை கண்டு அவன் ஏன்னா கையில சுதர்சன சக்கரம், அவ்வளவு எஃப்ளுஜன்ஸோடு இருக்கக்கூடிய அந்த பகவானை கண்டு உற்று நோக்குகின்றான். அவனுக்கு இன்னும் கோபம் நிறைய வருகின்றது. அவனுடைய கதையை சுழற்றி பகவானுக்கு குறியை வைத்து நீ அழிந்தாய் என்று அவன் கூக்குரல் இடுகின்றான். நெக்ஸ்ட் கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதா ஸ்வயேன தாம் ஸ்நாதோ பகவான் யக்ஞ சுகரஹ லீலயாமிஷத சத்ரோஹ பிரஹாஹரத் மாதரம் சஹம். எஸ். பதாஸ்வரேன தாம் சதோ பகவான் யக்ஞா சுகரஹ லீலயா மிஷதா சத்ரோ பிராஹராத் வாதராம் ஹனம் ஆசனம். மொழிபெயர்ப்பு. ஓ புனித விதுரனே, எதிரியை பார்த்து கொண்டிருக்கும் போது எல்லா வேள்வியின் அபிர்பாகத்தை பெறுபவரும் காட்டுப்பன்றியின் வடிவில் இருப்பவருமாகிய பகவான்
விளையாட்டாக தன் இடது திருவடியால் அந்த கதையை கீழே தள்ள அந்த சூறாவளியின் வேகத்தின் அவனை நோக்கி வந்தது. அதாவது எதிரி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா வேள்விகளையும் அபிர்பாகத்தை, அதாவது யக்னேஸ்வரரா இருக்கக்கூடிய பகவான், அதாவது பன்றியின் ரூபத்தில் இருக்கக்கூடிய பகவான் விளையாட்டாக தனது இடது திருவடியால் அந்த கதையை காலால அதாவது பகவானுடைய திரு பாதங்களால் அந்த கதையை அவர் கீழே தள்ளும் பொழுது அது சூறாவளியின் வேகத்துடன் அவனை நோக்கியே வந்தது திரும்பி. அதாவது அவரால் பகவானால எதையுமே செய்ய முடியும் என்பதை இந்த பதத்திலிருந்து நாம நன்னா தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் கலாவதி மாதாஜி. ஆஹா தாயுமாதஸ்வ கடஸ்வதம் ஜிகீஷசி யுக்த சாந்ததா பூயஸ்தாடயன் வயனத்தத் புருஷம். எஸ் பாசிங். கடஸ்வத்விம் ஜிகீஷசி யுக்த சதாத பூயஸ்தாடயான் வியனதத் புருஷம். மொழிபெயர்ப்பு. பகவான் பின்னர் கூறினார், என்னை வெற்றி கொள்ள நீ ஆர்வத்துடன் இருப்பதால் உன் ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் முயற்சி செய். இந்த சொற்களால் அறைகூவல் விடப்பட்ட அசுரன் தன் கதையை பகவானுக்கு குறிப்பார்த்து எய்யும் போது மீண்டும் ஒரு முறை பலமாக கர்ஜித்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. சோ அதனால இந்த இடத்துல பகவான் என்ன சொல்றார், நீ என்னை வெற்றி கொள்ளணும்னு இருக்கிறதுனால உன் ஆயுதத்தை எடுத்து நீ போர் புரி, முயற்சி செய், ட்ரை பண்ணுன்னு சொல்றார். சோ இந்த அறைகூவல் சொற்களை கேட்ட பிறகு அசுரனுக்கு கோபம் கண்டிப்பா வரும் இல்லையா? சோ அதனால பகவானை பார்த்து மீண்டும் அது ஒரு முறை எய்ய வேண்டும் என்பதற்காக அவன் அதாவது பலமாக அவனுடைய ஹீஸ் ரோரிங், ஆக்சுவலி கத்துகிறான், கர்ஜித்தான் என்று இந்த பதத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் ஹேமலதா மாதாஜி. தாம்சா ஆபதிதீம் வீக்ஷய பகவான் சமவஸ்திதஹ ஜக்ராஹ லீலயா பிராப்தம் கருத்மான் இவ பன்னஹி. भगवान् समवस्थितः जाग्रास्लीलाय प्राप्तं कृत्वानिव बन्धकीं. हरे कृष्ण. कृष्ण माताजी. हरे कृष्ण. तांसः आबततिं वीक्ष्य भगवान् समवस्थितः जग्राह्लीलया प्राप्तं கருத்மானிவ பந்தகீம். மொழிபெயர்ப்பு. கதை தன்னை நோக்கி பறந்து வருவதை கண்டதும் தான் நின்ற இடத்திலேயே பகவான் உறுதியாக நின்று பறவைகளின் அரசனான கருடன் பாம்பை பிடிப்பது போல அந்த கதையை எளிதாக பிடித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகான ஓமை. சோ அசுரனுடைய கதையை பகவான் பிடித்தது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, அதாவது கருடன் பாம்பை பிடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பிடித்தது போல இந்த ஒரு கருத்துல அழகாக ஓமை எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் நெக்ஸ்ட் புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோஸ்வ பௌருஷே பிரதிஹதே சதமானோ மகாசுராஹ நைச்சக் ததாம் தீயமானாம் ஹரிணா விகத பிரபஹ. परुषे प्रतिहते हतमान महासुरः नैचक्षतां दीयमानं हरिणा विगत प्रभः. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. स्वपौरुषे प्रतिहते कदमानो महासुरः नैचत्कदां दीयमानां ஹரிணா விகத பிரபக. மொழிபெயர்ப்பு. அவன் வீரம் இவ்வாறு அழிந்து அசுரனின் செருக்கை குலைத்து அவன் முகம் வெளிறினான். பரமபுருஷ பகவான் கதையை கொடுத்த பொழுது அவன் அதனை திருப்பி எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சோ இந்த இடத்துல அவனுடைய வீரம் வந்து பகவான் அந்த இதை புடிச்சிட்டதுனால கதை அவனே நிராயுத பாணி ஆகின்றான் இல்லையா. அவனுடைய செருக்கு அகம்பாவம் என்பது குறைந்தது. சோ அவன் இது வரைக்கும் தானே யாரும் வெற்றி கொள்ள முடியாது என்ற அகந்தையில் இருந்தான். ஆனா இப்போ அவனுடைய கதையே ஒரு வீரனுக்கு வந்து ஆயுதம் வந்து ஆயுதம் தான் மிக மிக முக்கியமானது இல்லையா. அந்த ஆயுதமே இன்றி அவன் நிராயுத பாணியாக நின்ற பொழுது அவருடைய செருக்கு வந்து குலைந்தது, முகம் வந்து வெளிரி போனது, அப்படிதான் பேலாயிடுறது. சோ பகவான் கதையை கொடுத்த பொழுது அதை அவன் திருப்பி எடுத்து கொள்ள விரும்பவில்லை. சோ அதாவது இங்கே அவனுடைய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறவங்க மியூட்ல இருங்க, அன்மியூட் பண்ண வேண்டாம். யார் வீட்டுல நாய்ஸ்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஜாக்ராஹ த்ரீதிகம் சூலம் ஜ்வல ஜ்வல ஜ்வலனலோலுபம் யஜ்ஞாய த்ருதரூபாய விப்ராயாபி சரம் யதாஹ. த்ரிசிகம் சூலம் ஜ்வல ஜ்வலனலோலுபம் யஜ்ஞாய த்ருதரூபாய விப்ராயாபி சரம் யதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜக்ராஹ த்ரிசிகம் ஸ்தூலம் ஜ்வல ஜ்வலனலோலுபம் யஜ்ஞாய த்ருதரூபாய விப்ராயாபி சரம் யதா. மொழிபெயர்ப்பு. அவன் இப்போது நெருப்பு போல் ஒளிவிட்டு திகழும் ஒரு சூலாயுதத்தை எடுத்துக்கொண்டு எல்லா வேள்விகளையும் அனுபவிப்பவராகிய பகவானுக்கு எதிராக சுழற்றி எறிந்தான். அது எப்படி இருந்தது என்றால், தவத்தையும் தீய நோக்கோடு ஒரு பிராமணனுக்கு எதிராக உபயோகிப்பவனின் செயலை போன்றிருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அந்த கதையை அவன் திரும்பி வாங்கிக்கணும்னு அவன் விரும்பவே இல்லை. அதனால அங்கே கிடைத்த அவனுக்கு இந்த திரிசூலத்தை கொண்டு பகவானை வந்து அவன் தாக்கணும். அது எவ்வாறு இருந்தது என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படின்னா, ஒரு பிராமணன் ஒரு தவத்தை மேற்கொள்ளக்கூடிய பிராமணனை வந்து தீய நோக்கத்தோடு வந்து ஒருவன் வந்து தாக்கினால் எப்படி இருக்குமோ அது போன்று இருந்தது இவனுடைய தாக்குதல் வந்து பகவான் மீது என்று அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் கல்பனா மாதாஜி. ததே தாதோ யதா தைத்ய மகாபடார்பிதம் சகா சதந்த காவுதீர்ண தீதிதி சக்ரேன கிச்சேத நிசதானேமினா ஹரிர்யதாதார்யக்ஷ பத்ரம் உஜ்ஹிதம். ததோஜசா தைத்யமஹாபடார்விதம் சகா சதந்த உதீர்ண தீதிதி நிசாதனேமினா ஹரிர்யதாதார்யக்ஷ பத்ரம் உஜ்ஹிதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ததோஜசா தைத்யமஹாபடார்விதம் சகாசதக்தக உதீர்ண தீதிதிஹ சக்ரேன சித்தேஹ நிசாதனேமினா ஹரிர்யதாதாட்சய பதத்ரம் உஜ்ஜிதம். மொழிபெயர்ப்பு. வலிமை மிக்க அசுரனால் பலத்துடன் சுழற்றி விடப்பட்ட சூலாயுதம் பரந்த வானில் ஒளிவீசி திகழ்ந்தது. ஆயினும் ஒரு சமயம் இந்திரன் கருடன் இறக்கை வெட்டியது போல கூர்மையான முனையுடைய விளிம்பை கொண்ட தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் பகவான் அந்த சூலாயுதத்தை துண்டுகளாக ஆக்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ வலிமை மிக்க அசுரனால் பலத்தோடு அந்த சுழற்சி அந்த திரிசூலத்தை வந்து பகவான் என்ன செய்தார், தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால வந்து அதாவது பீஸா பண்ணிட்டார். அது எதற்கு வந்து அதாவது ஒரு சமயம் இந்திரன் என்ன செய்தான்னாக்கா கருடனுடைய இறகை வந்து அவ்வாறு வெட்டினான் என்ற அந்த ஓமையை வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கிறாங்க. அதனுடைய பொருளுரை இன்னும் டீட்டெயிலா இருக்கு, அதை நம்ம நெக்ஸ்ட் படிப்போம் அப்புறமா. ஸோ நெக்ஸ்ட் 15 ரேவதி மாதாஜி நீங்க வாசிக்கலாம். வக்ரேன ஸ்வசூலே பகுதாரினா ஹரேஹி பிரத்யேத்ய விஸ்தீர்ண மூரோ விபூதிமத் பிரவருத்த ரோஷஹ சாகாரு கடோர முஷ்டினாஹ
நதன் பிரஹருத்யாந்தர தீயதாசுராக ரோஷசகடோரா முஷ்டினா மதன் விஹாரயாந்திர தியசாசுரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. वृक्नैन सवसूले बहुदारिण हरेः प्रददेत्यविस्तारमूर्ण मुरविभूतिमत् प्रवृत्त रोषस कडोर मुष्टिना नदन प्रहिर्याद தரதீயதாசுரே. மொழிபெயர்ப்பு. பகவானின் சக்கரத்தால் தன்னுடைய சுலாயுதம் பொடியாகி போனதை கண்டு அசுரன் சீற்றமடைந்தான். அதனால் அவன் பகவானை நோக்கி முன்னேறி சத்தமாக கர்ஜித்துக் கொண்டு ஸ்ரீவத்சம் என்று மச்சத்தை தாங்கிய பகவானின் அகன்ற மார்பில் தன் கடினமான கை முஷ்டியால் அடித்தான். பின்னர் அவன் பார்வையிலிருந்து மறைந்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ அதாவது அவனுக்கு கையில எந்த ஆயுதமும் கிடையாது. இப்ப கையே அவனுக்கு ஆயுதம். சோ இன்னும் அவனுக்கு கோபம் கொண்டு என்ன செய்கிறான், கர்ஜித்து கொண்டே பகவானத்தில் முன்னேறி அவை நோக்கி முன்னேறி வந்து அவருடைய ஹிருதயத்துல அந்த ஸ்ரீவத்சங்கம் எனக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்து தன்னுடைய கைகளால் அவன் வந்து அதை வந்து முஷ்டியால் அடித்தான். அதை அடிச்சுட்டு அவன் அந்த இடத்துல இருந்து மறைந்து விட்டான் என்று இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. எஸ் ஜானகிராமன் பிரபு. நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து அமிர்த மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேனே தமாஹதா சத்தர் பகவானாதி சூகரஹ நாகம் பதமனாக்வாபி சர்ஜாஹத இவ த்விபஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாஹத சத்தர் பகவானாதி சூகர நாகாம்பத மனாக்வாவி சரஜாஹத இவத் தவபிய. மொழிபெயர்ப்பு. ஓ விதுரனே, முதல் காட்டு பன்றியை தோன்றிய பகவான் அசுரனால் இந்த முறையில் அடிக்கப்பட்டும் யானை பூ மாலைகளால் தாக்கப்பட்டதை போல தன் உடம்பில் எங்கும் சிறிதும் கூட எந்தவித அதிர்ச்சியும் அவர் உணரவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அதாவது யுத்தம் என்பது முதல் 29 ஸ்லோகங்கள் வந்து யுத்தம் தான் இருவருக்கு நடுவுல. சோ அந்த யுத்தம் நடைபெறும் பொழுது இருவரும் ஒருவரை தாக்கும் பொழுது அந்த இடத்துல அசுரனுடைய உடல்ல இருந்து ரத்தங்கள் வருது. ஆனா பகவானுடைய உடல்ல இருந்து எதுவும் வரலன்றத வந்து இந்த ஸ்லோகத்தின் வழியாக நாம பார்த்து கொள்ள வேண்டும். அது எவ்வாறு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, யானை போன்ற அந்த பலத்தை கொண்டு இருக்கக்கூடிய அந்த ரூபத்தில் இருக்கக்கூடிய பகவான் யானையை நம்ம பூவால் அடிச்சா அதுக்கு வலிக்குமா? கண்டிப்பா வலிக்காது. அது போல இருந்ததாக இந்த இடத்துல வந்து ஒப்புமை வந்து கொடுக்குறாங்க. தன் உடம்பில் எங்கும் சிறிது கூட எந்தவித அதிர்ச்சியும் அவர் வந்து உணரவில்லை என்று இந்த பதத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் நெக்ஸ்ட் அமிர்த மாதாஜி. அதோ ருதாஸ்ருஜாம் மாயாம் யோகமாயேஸ்வர ஹரௌ யாம் விலோக்ய பிரஜாஸ்திரஸ்திரதாம் நிரே வயோபசம்மயம். ஜன்மாயாம் யோகமாயேஸ்வரே ஹரௌ யாம் விலோக்ய பிரஜா திரஷ்டா மே நிரே அஸ்ய உபஷ்யஸ்மமாம் உபஷ்யமாம் தயோபஷ்யமயமம். எஸ் எஸ் சம்யம் சம்யாயம். எஸ் வாசிங்க. அசுரன் யோக மாயாவின் தலைவராகிய பரமபுருஷ பகவானுக்கு எதிராக பல மாயா வித்தைகளை ஏவினான். இதை பார்த்தவுடன் மக்கள் பயத்திற்கு ஆளாகி அந்த அண்டத்தின் முடிவு காலம் நெருங்கிவிட்டது என்று நினைத்தார்கள்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படின்னா இந்த அளவுக்கு இந்த போர் நடந்து கொண்டிருப்பதை கண்டு சோ பார்த்த பிறகு மக்களுக்கும் பயம் வருகின்றது. இந்த இந்த பிரளயம் வந்து நம்ம எல்லாரும் போகதான் போறோம்ன்ற அந்த உணர்வு வந்து மக்களுக்கு ஏற்படுறதாக இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் யாரு வாசிக்கல? ஒரு நிமிஷம் இருங்க. ஜெயந்தி மாதாஜி. ஓகே, நெக்ஸ்ட் ஜெயந்தி மாதாஜி பாருங்க. பிரவூர்வாய ஷண்டாஸ்தமஹ பாம் ஸ்வமைரயன் திக்பயோத்முபேதுர் கர்க்ரவானஹ ஷேபனை பஹி பிரஹிதா இவாஹ. எஸ், பிரவூர்வாய சண்டாஸ்தம பாம் ஸ்வமைரயன் திக்ப்யோ நிபேதோர்க்ரவானஹ ஷேபனை பிரகிதாயிவ. மொழிபெயர்ப்பு. எல்லா திசைகளிலிருந்தும் அச்சம் விளைவிக்கக்கூடிய காற்று வீச ஆரம்பித்தது. தூசியையும் புயலையும் வாய்ப்பாக கொண்டு இருளை பரப்பியது. எல்லா மூலைகளிலும் இயந்திர துப்பாக்கிகளால் தூக்கி எறியப்பட்டது போல கற்கள் தூக்கி எறியப்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மேம். சோ இப்ப வந்து அந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த மாயை காட்சி தான் நம்ம பார்க்க போறோம். சோ ஒரு பிரளயம், ஒரு இல்யூஷனா நம்ம வந்து, ஆனா உண்மையிலே அங்க பிரளயம் ஏற்பட போறதுல அத்தகைய ஒரு மாயை யார் உண்டாக்குகின்றார் என்றால் இந்த அசுரன் தான் உண்டாக்க போகிறான். அது பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல அதோடைய ரெஃபரன்ஸ் வரும். எல்லா திசைகளிலிருந்தும் அச்சம் விளையக்கூடிய காற்று வீச ஆரம்பிக்கின்றது இல்லையா? சோ பயத்தை உண்டாக்கக்கூடிய காற்று, சூறாவளி காற்று மாதிரி தூசியையும் புயலையும் வாய்ப்பாக கொண்டு இருள் வந்து பரவ ஆரம்பிக்கின்றது. எல்லா மூலைகளிலிருந்தும் இயந்திர துப்பாக்கிகளால் தூக்கி எறியப்பட்டது போல கற்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா போர்ஸா வந்து எரியப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறது? கலாராணி மாதாஜி வாசிங்க. தையோர் நஷ்ட பகான் பகனாப் ரௌகைஹி சவியுத்ஸா நயித்னுபி வர்தஷபி பூய கேஷாசக்ருவி நிர்முத் மூத்ராசி தீதி சாஸ்ருதத். எஸ், எஸ். கலாராணி மாதாஜி வாசிக்கலீங்களா? ஹரே கிருஷ்ணா. அருட்செல்வன் பிரபு நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க. நெக்ஸ்ட் பிரியா பாலாஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா வாசிங்க. மாதாஜி 19. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திவ்யரஷ்ண பகனாய ரகுகை சவித்யத் சத நைத்னுபீக வர்ஷத்பீக பூய கேசாய் இரு விண்மூர்த்தி ராஸ்தினி சாஸ்கிருத. மொழிபெயர்ப்பு. விண்வெளியில் மேகக்கூட்டங்கள் இருளுடன் மிக அதிகமாக காணப்பட்டன. உடன் மின்னலும் இடியும் சேர்ந்து வந்ததால் வானில் வானிலிருந்து கண் உள்ள ஒளிப்பிழம்புகள் எல்லாம் மறைந்தன. வானிலிருந்து சீழ்முடி, குருதி, மலம், சிறுநீர் மற்றும் எலும்புகள் மழையாக பெய்தன. எல்லாமே அசுரர்கள் செய்யக்கூடிய செயல்கள் தான் இல்லையா? சோ அதனால அந்த வஸ்துக்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா, அதாவது துர்மணத்தை பரப்பக்கூடிய வஸ்துக்களாகத்தான் மேலுது. இது எல்லாமே ஒரு மாயையாக யாரு வந்து செய்யறதுன்னா, ஏன்னா அவன் மறைந்து விட்டான் இல்லையா அவன். சோ சடனா மறைந்துட்டனால அவனால இத்தகைய சூழ்நிலை வந்து உருவாக்கப்படுகின்றது.
தயோ நஷ்ட பகனா கை கவியுத் சத் நயுத் நுபிஹி வர்ஷதபி பூய கேஷாஸ்ருக் வினிர் மூத்ராஸ்தி தீனிஹி சாஸ்ருதக். அதாவது விண்வெளியில் மேகக்கூட்டங்கள் இருளுடன், மாயை இல்லையா, அறியாமை, இருள் எல்லாமே வந்து அதாவது இருள் வந்து மிக அதிகமாக காணப்பட்டது. உடன் மின்னலும் இடியும் வந்து வானில் வந்து அதாவது சப்தத்தை வந்து ஏற்படுத்தின. கண் உள்ள ஒளி பிளம்புகள் எல்லாம் மறைந்தன. அதாவது கண்ணுடையது எல்லாமே வந்து மறைய ஆரம்பித்தது. வானிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா சீழு, முடி, குருதி, மலம், சிறுநீர் மற்றும் எலும்புகள் எல்லாம் வந்து பொழிய ஆரம்பித்தது. அதே போல பொழிந்தது என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் பிரியா பாலாஜி மாதாஜி வாசிக்கலாம். கிரியஹ பிரதயத் ருஷ்யந்த நானாயுத முச்சோ நகஹ திக் வாசோ சௌயாது தான்ய துவின்யோ முக்த மூர்கஜாஹ. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிரயா பிரத்யஸ்ருஷ்யந்த நானாயுத முகோ நகஹ நிக்வாசோ யாதுதஸ்ய ஷுவிந்யோ முக்த மூர்கஜா. கிரய மலைகள். மொழிபெயர்ப்பு மட்டுமா மாதாஜி? மலைகள். இல்ல அது படிக்க வேண்டாம். ஒன்லி டைரக்ட் மொழிபெயர்ப்பு. ஓ பாவம் இழைக்காத விதுரனே, மலைகள் பல பல ஆயுதங்களை வெளியேற்றின மற்றும் தலைமுடியை தளர தொங்கவிட்டு கொண்டு சூடாயுதங்களை ஏந்தி கொண்டு நிர்வாண பெண் பேய்கள் தோன்றின. ஹரே கிருஷ்ணா. இது எல்லாமே அபசகுனங்கள் இல்லையா? இதுல நம்ம வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. எல்லாமே அதாவது மலைகளிலிருந்து ஆயுதங்கள் வந்து பொழிந்தன. கையில ஆயுதம் ஏந்திய அதாவது பெண் பேய்கள் வந்து தோன்றின என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் வேற யார் வாசிக்கிறது? அனுசையா மாதாஜி வாசிங்க. பஹூர்பிர்யக்ஷரக்ஷோபிஹி பத்யஸ்வரதருஞ்சரைஹி ஆததாயி ப்ருது ஸ்ருஷ்டா சின்சராவாசோ திவை ஷஷாஹ. எஸ், ரக்ஷோபி பத்யஸ்வரதருஞ்சரஹ ஆததாயி ஸ்ருஷ்டா சின்சராவாசோ திவை ஷஷாஹ. ஹரே கிருஷ்ண. அனுசையா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா யார் இது? எனக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காயத்ரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா, நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணுங்க காயத்ரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே கிருஷ்ணா. பஹி பிர்யச ரக்ஷேபிஹ பத் யஸ்வ ரத ருஜ்யஜர ஆத தாயி பிர்யஷ்ட. மேம் அது தெரியல மேம். ஆததாயி. எஸ், ஆததாயி. மேம் அது வரல மேம், மேல போயிடுச்சு. இப்போ தெரியுது மேம். ஆததாயி பிருத்யஷ்ருஷ்ட ஹிம்சர வாசோ திவை ஸ்டசா. மொழிபெயர்ப்பு. கொடிய நாகரிகமற்ற வார்த்தைகள், முரட்டுத்தனமான நாகரிகமற்ற வார்த்தைகள், முரட்டுத்தனமான ராட்சச கூட்டங்களால் இருங்க அவங்க வாசிக்கிட்டு நெக்ஸ்ட் நீங்க வாசிங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகம். ராட்சச கூட்டங்களால் கூறப்பட்டன. அவர்கள் கால்நடையாகவோ குதிரைகள், யானைகள் அல்லது தேவர்களின் மீதோ அணிவகுத்து சென்றார்கள்.
தேர்களின் மீதும் அணிவகுத்து சென்றார்கள். சோ இதெல்லாம் செல்ஃப் எக்ஸ்பிளக்டரி இல்லையா? யக்ஷ ராட்சசர்கள் எல்லாமே கூட்டம் கூட்டமாக நாகரிகமற்ற வார்த்தைகள் இல்லையா? சோ இதெல்லாமே பேசுறத வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி நெக்ஸ்ட் வாசிங்க. பிராதுஷ்ருதானாம் இருங்க நான் படிச்சிடறேன், நீங்க அர்த்தப்படி. பிராதுஷ்ருதானாம் மாயா நாமாசுரா சுரீனாம் விநாசயத் சூதர்ஷனாஸ்தரம் நாஸ்திரம் பகவான் பிராயுங்கததைதம் த்ரிபாத். எஸ் எல்லாரும் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி வாசிங்க. ஓகே. பிராதுஷ்ருதானாம் மாயா நாமாசு ரீனாம் விநாசயத் சுதர்ச சாஸ்திராம் பகவான் பிராயுங்க தைதம் த்ரிபாத். மொழிபெயர்ப்பு. வேள்விகளால் தனிப்பட்ட முறையில் மகிழ்பவராகிய பகவான் அசுரனால் வெளியிடப்பட்ட மந்திர சக்திகளை சிதறடிக்கும் வல்லமை வாய்ந்த தன் அன்பிற்குரிய சுதர்சன சக்கரத்தை ஏவினார். பொருளுரை. இந்த எஸ் அவ்வளவுதான். சோ அதாவது இந்த சூழ்நிலையில வந்து இப்படி ஒரு மாயமாக வந்து சில செயல்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருப்பதை கண்டு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை வந்து பகவான் வந்து எய்கின்றார். அது எல்லாத்தையும் கிளியர். எல்லாருமே மாயில தான் வந்து இருப்போம் நம்ம இல்லையா? எஸ் நெக்ஸ்ட் வந்து வேற யார் வாசிக்கிறது? விமலா ரவி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ததாதிதே சம்பவத் சஹசா ருதீவேது பதுஹு ஸ்மரரன்யா பரதுராதேசம் ததனாசாஸ்ரு பிரசுஷ்ருவே. எஸ் வாசிக்கிறீங்களா? ததாதிதே சம்பவ சஹசா தேவே ஸ்மரந்தாய பரதுராதேசம் நாசாஸ்ரு பிரசுஷ்ருவே. So yes வாசிங்க. तदा दिदेशमभव सकदा श्रुति भवेदतु शरं मदद पर्तुरदेशं சதனாசரு பிரகுரு. மொழிபெயர்ப்பு. அதே நேரத்தில் ஹிரண்யாக்ஷனின் அன்னை திதியின் இதயத்தில் திடீரென்று ஒரு நடுக்கம் பரவியது. அவள் தன் கணவர் காஷ்யப்பரின் சொற்களை நினைவு கூர்ந்தாள். அவள் மார்புகளிலிருந்து ரத்தம் வழிந்தது. சோ அன்னைக்கு கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும் இல்லையா? சோ தன் பிள்ளைக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்தால் எந்த ஒரு அன்னைக்குமே அது தெரிய வரும். அது போன்ற உணர்வை வந்து இந்த இடத்துல திதியும் பெற்றாள் என்பது அந்த பொருளுரையில வந்து அழகாக விளக்கப்பட்டிருக்கு. எஸ் நெக்ஸ்ட் இது வரைக்கும் வாசிக்காதவங்க யாரு? காயத்ரி மாதாஜி ஆச்சு. ஓகே. இந்த கிருஷ்ணா பிரபு நீங்க வாசிங்க. வினஷ்டாசு ஸ்வமாயாசு பூயஸ்வாவ்ரஜ்ய கேசவம் ருஷோ பாகுர் புமானோ மூம் தத்ருஷே வஸ்திதம் பஹீஹி. எஸ் வினஷ்டாசு ஸ்வமாயாசு பூயஸ்வாவ்ரஜ்ய கேசவம் ருஷோ பாகுர் புமானோ विनष्टासु स्वमायासु भूयश्चाव्रज्य केशवं ऋषो बहुमानो मूं தத்ருச்சேவ ஸ்திதம் பஹிஹி. வெரி நைஸ் பிரபு. மொழிபெயர்ப்பு. அசுரன் அவருடைய மந்திர சக்திகள் எல்லாம் சிதறடிக்கப்பட்டதை பார்த்த பொழுது அவன் மீண்டும் கேசவனாகிய பரமபுருஷ பகவானுக்கு முன்னால் வந்தான். மிகுந்த கோபத்துடன் பகவானை தன் கரங்களுக்குள் அணைத்து அவரை நெருங்கி கொல்ல முயற்சித்தான். ஆனால் அவன் வியப்பு அடையும்படி பகவான் அவன் கைகள் ஏற்படுத்திய வட்டத்துக்கு வெளியில் நின்று கொண்டிருப்பதை கண்டான். ஹரே கிருஷ்ணா. சோ அவன் வந்து ஏதாவது எவ்வாறு நம்ம திருதராஷ்டிரன் வந்து பீமனை வந்து அதாவது ஆலிங்கனம் செய்து வந்து அதாவது அவரை வந்து கொன்னுடணும்னு நினைச்சாரோ அதே போலதான் இந்த இடத்துல பகவான் முன்னாடி அவன் வந்து தோன்றி அவனுடைய மாயா சக்தி எதுவுமே பலிக்கவில்லை. மாயைகளுக்கே வந்து
அரசனாக இருப்பவர் அவர் இடத்திலே அவன் மாயையை காண்பித்தால் அது கண்டிப்பாக பலிக்காது இல்லையா? சோ அதனால அவரை அணைக்கணும்னு நினைக்கிறான். ஆனா உண்மையிலே பகவான் அந்த வட்டத்திலிருந்து வெளியிலே நின்று கொண்டிருப்பதை அவனாலேயே காண முடிகின்றது. எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறது? ஜெயம் மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. தம் முஷ்டிபீர் வினிர் கந்தம் வஜ்ரசாரரை தோக்ஷஜ கரேன கர்ண மூலே அன்யதாத்வாஷ்ரம் மருத்பதிஹி. எஸ், ஹரே கிருஷ்ணா. எஸ், ஜெயம் மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜெயம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயம் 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 மாதாஜி. ஜெயம் ஜெயஸ்ரீகந்தன் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முஷ்டிபிர்விநிர்தனந்தம் வஜ்ரசாரைரதோக்ஷஜஹ கரேன கர்ணமூலே ஹன்யதாத்வாஷ்டம் மருத்பதிஹி. மொழிபெயர்ப்பு: அசுரன் இப்பொழுது தன்னுடைய கடினமான முஷ்டியால் பகவானை தாக்க ஆரம்பித்தான். ஆனால் பகவான் அதோக்ஷஜர், மருதத்தின் பிரபுவாகிய இந்திரன் அசுரனாகிய உருத்திரனை அடித்தது போல அவன் காதின் வேர்பகுதியில் அறைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவான் அதாவது இந்த ஜட உலக கணிப்புக்கு அப்பாற்பட்டவர். அதோக்ஷஜா அப்படின்னாலே அதுதான் மீனிங். அதாவது இந்த பௌதிக இயற்கைக்கு, அதாவது இந்த பௌதிக இருப்பினுடைய இயல்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்று பொருள். சோ அவர் இப்ப என்ன செய்யறார்? அதை அவனுடைய அசுரனாகிய உருத்திரனை அடித்ததை போல அவர் காதின் வேர் பகுதியில அறைந்தார், பகவான் அறைந்தார் என்று இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் ஸ்வாதி மாதாஜி நீங்க வாசிங்க. சாஹாஹதோ விஸ்வஜிதா ஹயவக்ஞயா பரிமத் காத்ரகுதஸ் உதஸ்தலோச்சனஹ விசீர்ண பாஹுவங்கரி சிருஹோபதத் யதா நாகேந்திரோ லூலிதோ நபஸ்வதாஹ. எஸ், வாசி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வசந்தி மாதாஜி. எஸ், ஸ்வாதி மாதாஜி வாசிங்க. வாசிங்க 26th ஸ்லோகம். எஸ், வாசிங்க. இன்னும் 10 ஸ்லோகங்க, 12 ஸ்லோகம் இருக்கு. சீக்கிரம் முடிச்சிடலாம். பண்ணுங்க, இல்லன்னா நாளைக்கு எடுக்கலாமா? ஏன்னா இன்னைக்கு 7:40 ஆயிடுது. இந்த 26 ஓகே, இந்த ஒரு ஸ்லோகம் முடியும். எல்லாரும் இன்னைக்கு போய் பக்ஷணம் வச்சு, இன்னைக்கு எல்லாரும் உபவாசம் இருக்கீங்களா எல்லாருமே? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. 12 மணி வரைக்கும் நைட். ஓகே, கிரேட் மாதாஜி. ஃபுட் எடுக்கலாமா மாதாஜி? ஃபுட் ஏதாவது உபவாசம் இருக்கிறவங்க ஃப்ரூட் மாதாஜி. ஃப்ரூட் மாதாஜி. ஃப்ரூட் சாப்பிடலாம். 12 o'clock அப்புறம் மாதாஜி. நைட் 12 o'clock, மத்தியானம் கிடையாது, நைட் 12 o'clock. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிமா. சஹா தோகித்ரஜிதா ஹயக்வக்ஞா பரிபரமத்காத்ர உதஸ்தலோச்சனஹ விசீர்ணபஹக் வக்ரே சிரோஹோத்பதத் யதா நாஹேந்திரோ லோலிதோ நபஸ்வதா. எல்லாவற்றையும் வெல்பவராகிய பகவானால் மோசமாக தாக்கப்பட்ட அசுரின் உடல் உருளத் தொடங்கியது. அவனுடைய விழி பள்ளத்திலிருந்து பிதுங்கி வெளியில் வந்தன. அவன் கைகளும் கால்களும் முறிந்தன. அவன் தலைமுடி சிதறியது. ஒரு பெரிய மரம் காற்றால் வேருடன் விழுவதை போல அவன் கீழே விழுந்து இறந்தான். ஹரே கிருஷ்ணா. சோ அவனுடைய அதாவது அந்த ஒரே அடி பாத்தீங்கன்னாக்கா இவன் கீழே விழி பிதுங்கி இல்லையா
கை கால்கள் முறிந்து தலைமுடி சிதறி ஒரு இடத்துல அவன் இறந்து விழுந்தான் என்று சொல்லப்பட்டது. இன்னைக்கு 4 o'clock கிளாஸ் சைத்தன்ய சரிதாமிர்தம் கிளாஸ்ல இந்த 27th ஸ்லோகத்துல இருந்து கண்டினியூ பண்ணி அப்படியே நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங் பண்ண கூட பண்ணலாம். ஓகே, சோ ஐ வில் ஸ்பீக் வித் ராதிகா மாதாஜி கிட்ட. ஏன்னா இன்னைக்கு இது படிச்சா ரொம்ப நல்லது. அதனாலதான் போர்ல அவன் கொண்டாச்சு மாதாஜி, அது வரைக்கும் முடிச்சிருக்கோம். சந்தோஷம். ஆமா, அது வரைக்கும் முடிச்சாச்சு. சோ இன்னும் அந்த 29 ஸ்லோகம் வரைக்குமே இருக்கு. அவருடைய எக்ஸ்பிரஷன் அப்பதான் முடியும். சோ 26 முடிஞ்சு எல்லாருமே 4 மணிக்கு இதே லிங்க்ல ஜாயின் ஆகுங்க. நம்ம இந்த பாகவதத்தினுடைய இன்னொரு இதையும் நம்ம இந்த சாப்டர் முழுசுமே முடிச்சிடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. 4 மணிக்கு சைத்தன்யா கிளாஸ் இருக்குன்னு போட்டுருக்குங்களா? 4 மணிக்கு சைத்தன்யா கிளாஸ்ல தான் நம்ம இன்னைக்கு சைத்தன்யா கிளாஸே போடுங்க. ஆனா நம்ம பாகவதத்தை நம்ம இதை முடிச்சிடலாம். ஆனா இன்னைக்கு இந்த பல ஸ்ருதி நம்ம இதை கேட்கறது இன்னைக்கு கேட்கறது ரொம்ப விசேஷம். அதனாலதான். ஓகே, சோ 4 மணிக்கு நான் கனெக்ட் பண்றேன். நானே வரேன் இன்னைக்கு ராதிகா மாதாஜி கிட்ட கேட்டுட்டு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் வாசிக்கலையோ இன்னைக்கு அப்புறமா எல்லாருமே வாசிக்கணும். இன்னைக்கு யாரெல்லாம் வாசிக்கலையோ அவங்க எல்லாருமே வாசிக்கணும். ஓகே, ருக்மணி மாதாஜி நீங்களும் வாசிங்க ஒரு வாட்டி. அனுசூயா மாதாஜி, ஜெயம் மாதாஜி, பாக்யலட்சுமி மாதாஜி. ஓகே, எல்லாரும் வாசிக்கணும். நீங்க பிளீஸ் டேக் அப் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க பேசணும். MS அப்படிங்கிறது யாருன்னு தெரியல எனக்கு. அவங்களும் வாசிக்கணும். இது வரைக்கும் யார் வாசிக்கலையோ டேக் திஸ் வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி, வாசிங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது வேணா யாருன்னா ரிப்பீட் பண்ணிக்கணும். ஓகே, பாஞ்சகல்பதாருபேஷ கிருப சிந்துபேவ ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண